சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்க, மழை காலத்தில் பார்த்து உஷாராக வண்டி ஓட்டுங்க. டாடா வெஹிக்கிள்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த சஸ்பென்ஷன் இஷ்யூ நம்ம ரெகுலராக நிறைய வீடியோஸ் போட்டுட்டோம். பட் ஆனால் இது அதே மாதிரி ஒரு வீடியோ தான். பட் ஆனால் அது கொஞ்சம் நான் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். சஸ்பென்ஷன் இஷ்யூ வரதுனால நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக்காக சஸ்பென்ஷனில் தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வண்டி அந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஷன் பேசிக்கில் ஸ்டார்ட் ஆன வண்டி தான். ரெண்டாவது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7 to 8 years வண்டி ஆன வண்டி. ஆனால் இந்த வண்டியில் இருக்க டயர் பார்த்தீங்கன்னா வண்டியில் வாங்கின டயர். இந்த டயரோடையே இவங்க அடுத்தடுத்த வருஷம் கண்டினியூவாக ஓட்டி இந்த டயர்னால வந்த பிரச்சனை அடுத்தடுத்து சஸ்பென்ஷனில் பாதிக்கப்பட்டு சஸ்பென்ஷன்லேருந்து ஸ்டேரிங் பாக்ஸுக்கு பாதிக்கப்பட்டு ஸ்டேரிங் பாக்ஸும் போயிடுச்சு, சஸ்பென்ஷன் டோட்டலாக காலி. ஃபஸ்ட்டு பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 3 years அப்புறமா வர எல்லா வண்டியும் யூசேஜ் இல்லைனாலும் டயரை கம்பல்சரி மாற்றுங்க. வெடிப்பு இருக்க டயர் இருந்தால் கண்டிப்பாக மாற்றிருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம சஸ்பென்ஷன் தடுக்கலாம். ரெண்டாவது சஸ்பென்ஷன் ஷாக் அப்சர்வர் வீக் ஆனாலோ இல்லை லோயர் ஆர்ம் புஷ் வீக் ஆனாலோ இல்லை ஸ்டெபிளைசர் லிங்கோ டி புஷ் எதுனா ஒன்று வீக் ஆனாலோ உடனே ரீப்ளேஸ் பண்ணுங்க. ஏன்னா அடுத்தடுத்த பிரச்சனைகளுக்கு அதுதான் காரணமாகுது. இதெல்லாம் அடுத்தடுத்து பிரச்சனை வரதான் அடுத்தது நம்ம ஸ்டேரிங் பாக்ஸுக்கு போயிடுறோம். சின்ன பிரச்சனையாக இருக்கிறப்பயே இதை சால்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஸ்டேரிங் பாக்ஸ்னு இல்லை ஷாக் அப்சர்வர்னு சொல்லி உங்களுக்கு பெரிய பிரச்சனை வராமல் தடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 years ஓட வேண்டிய வண்டியை நம்ம ஒரு 8 to 9 years 10 years வரைக்கும் கூட சஸ்பென்ஷன் மெயின்டைன் பண்ணால் ஓட வைக்கலாம். இதுக்கு நீங்கள் ப்ராப்பரான அலைன்மெண்ட்டோ இல்லை வீல் பேரிங் செக்கப்போ இல்லை ரெகுலர் சஸ்பென்ஷன் செக்அப் பண்ணி எந்தெந்த புஷ் போயிருக்கோ அப்பப்போ மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த இஷ்யூஸும் இல்லாமல் இருக்கும். நம்ம ரோடெலாம் கொஞ்சம் இப்போ மழை காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நிறைய பள்ளமேடெலாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பம்பில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக பாசிபிள் இல்லை தான், ட்ரை பண்ணுங்கள். சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், மழை காலத்தில் பார்த்து உஷாராக வண்டி ஓட்டுங்க. பாய்ங்க.